வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நியூ ஹாலண்ட் 4710 டிராக்டர் ப்ளஸ் பேலர் ப்ளஸ் ஒரு பைக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. மூணுமே பார்த்தீங்கன்னா செட்டாக தரதாக சொல்லியிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 2015 மாடல், 47 ஹெச்பி வரும், 5000 மணி நேரம் ஓடி இருக்குங்க. செகண்ட் ஓனர் வண்டிங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக், டபுள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா டிவல் பிடிஓ இருக்குங்க. டிவல் பிடிஓவில் ரிவர்ஸ் பிடிஓ ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா நாலுமே ஃபுல் கண்டிஷனில் இருக்குங்க. நாலுமே பார்த்தீங்கன்னா ரீடயர் தான். வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடாத வண்டி. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பேலர் பாக்ஸ் இருக்குங்க, டூல் பாக்ஸ் இருக்குது, பைக் ஸ்டாண்டும் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்குது. வண்டிக்கு புக் இருக்குங்க, இன்சூரன்ஸ் கிடையாது. புக்கு பார்த்தீங்கன்னா டேக்ஸில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பாரத் பேலருங்க. ஒரு 15000 கட்டு ஓட்டியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பேலர் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹீரோ ஹோண்டா ஸ்ப்ளெண்டர் ப்ளஸுங்க, 2009 மாடல். வண்டி பார்த்தீங்கன்னா ரன்னிங் கண்டிஷனில் தான் இருக்குது. ரெண்டாவது ஓனர் வண்டிங்க. வண்டிக்கு புக்கு கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் செல்லம்பட்டில் தாங்க இருக்குது. இந்த டிராக்டர் செட்டுக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 5,55,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது நியூ ஹாலண்ட் 4710 டிராக்டர் ப்ளஸ் பேலர் யாராவது செட்டாக கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.